தங்கம் வாங்குற பிளான் இருந்தா இப்பவே வாங்கிடுங்க. ஏன்னா தங்கம் இன்னும் ஏறிட்டே இருக்கும். இப்படிதான் நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த வீடியோ பார்த்த பிறகு தங்கமே வேணாம் நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. நிப்பான் இந்தியா குரோத் ஃபண்ட் இது அக்டோபர் 1995 லான்ச் ஆச்சு. அப்போ NAV பாத்தீங்கன்னா 10 ரூபாய். இப்போ அதோட மதிப்பு 4247 ரூபாய். அதாவது NAVன்னு சொல்லுவோம் இல்லையா மியூச்சுவல் ஃபண்ட்ல, அது 1 லட்சம் ரூபாய் அப்போ முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ அதோட மதிப்பு 4.24 crores. இப்போ 4 கோடிக்கு மேல இருந்திருக்கும். இந்த 30 வருஷத்துல 30 வயசுக்கு முன்னாடி உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்ததுன்னா இப்போ உங்க பசங்களோட எஜுகேஷன், கல்யாணம் எல்லாமே முடிச்சு ரிட்டையர்மெண்ட்டுக்கும் ஒரு சில கோடிகள் தாராளமா இருந்திருக்கும். அதே மாதிரி அக்டோபர் 1995 கோல்டோட ரேட்டு 4680. 24 கேரட் கோல்டு 10 கிராம். இப்போ அதோட மதிப்பு 1,32,000. ரிட்டர்ன்ஸ் வைஸ் இது 11% தான் கொடுத்துருக்கு. 11.8 12% வச்சுக்கலாம். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் கிட்டத்தட்ட 22% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் வருதா கோல்டை விட மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் லாங் டேர்ம்ல ரொம்பவே அதிகமான ரிட்டர்ன்ஸா தான் கண்டிப்பா தரும்.